guys, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முன்னாடி டயரில் வந்து காற்று ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. மொத்தமாகவே காற்று இல்லை. இதனால தான் கம்மியான ஸ்பீடில் போயிட்டுருக்கோம். இதுக்கு மேலே கம்மியாக போக முடியாது. ஸோ இங்கேருந்து நம்ம பங்க் வரைக்கும் இப்படி தான் போகணும். ஸோ போயிட்டு காற்று அடிச்சுட்டு என்ன பண்ணுறோன்னா 2 டயருமே சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ R15 V3க்கு டயர் சேஞ்ச் பண்ண போகிற வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ R15 V3S ஓகேங்களா. BS4 இருந்தாலும் சரி, BS6 இருந்தாலும் சரி, வந்துட்டு உங்கள் பைக்குக்கு என்ன டயர் போடலாம் அப்படின்னு கன்ஃபியூஷனில் வந்திருந்தீங்கன்னா நான் என்ன மாற்றுறனோ அதவே நீங்கள் மாற்றுங்கன்னு சொல்ல மாட்டேன். எனக்கு எப்படி இருக்குன்ற என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் அதை பண்ணிக்கோங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை பண்ணிக்கோங்க. ஓகே. ஸோ இதே ஸ்பீடில் போனோன்னா ரொம்ப நேரம் ஆகும். ஸோ அதனால் நான் போயிட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். கைஸ், பைக்கோட முன்னாடி டயர் வந்து காலி. ஸோ காற்று இல்லை. வண்டி வருதா பின்னாடி? வண்டி எதுவும் வரலங்க. ஸோ போய் இங்கே காற்று அடிச்சுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு நம்ம டயரை சேஞ்ச் பண்ணலாங்க. பாருங்கள், தெரியும்னு நினைக்கிறேன். இது அவ்வளோதான், முடிஞ்சு. பின்னாடி டயர் வந்துட்டு என்ன ஆச்சுன்னா, பின்னாடி டயர் வந்து காலி. ஸோ வந்துட்டு இங்கே தெரியும் உங்களுக்கு, இந்த இடத்துல இந்த பக்கம் வந்துட்டு இப்படி, இங்கே வந்து எப்படி உங்களுக்கு காட்டுறது, இந்த இடத்துல வந்து இப்படி இருக்கா, இங்கே பாருங்கள் இப்படி வளைஞ்சு வந்திருக்கும். ஸோ இந்த டயர் என்ன ஆச்சுன்னா ஒரு தடவை பஞ்சர் ஆகிடுச்சு. அதை பார்க்காம ஒரு கொஞ்சம் தூரம் ஓட்டிகிட்டு போயிட்டேன். ஸோ அதனால் வந்துட்டு இப்படி ஆயிடுச்சு. ஓகே ஐயா, இருந்தாங்க ஐயா, சாரி மாற்றி போட்டேன். காய்ஸ், இன்றைக்கி நமக்கு சண்டே அன்னைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பாருங்களேன், கடை வந்து க்ளோஸ். நம்ம இன்றைக்கி எத்தனை வண்டியில் போகிறோன்னா, அங்கே ஒரு R15, இங்கே ஒரு R15, 2 R15ல் 3 பேர் போகிறோம். அம்மே. ஸோ வண்டி நல்லாவே அங்கிட்டும் இங்கிட்டும் தடுமாறிக்கிட்டு இருக்குங்க. என்னைய பையா வர சொல்லிட்டு அவனுங்க போயிட்டானுங்க முன்னாடி. தனியாக விட்டுட்டு போகிறீங்களேடா இப்படி. ஸோ இதுக்கு மேலே ஸ்பீடு ஏற்ற முடியாது. கொஞ்சம் தள்ளி போயிட்டு காற்றடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஸ்பீடாக போவோங்க. கொஞ்சம் தான் ஸ்பீடாக போக முடியாதும். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா திங்கட்கிழமை. ஸோ நேற்றே போயிருந்தோம், கடை மூடி இருந்துச்சு. அதனால் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இன்றைக்கி போகிறோம். ஸோ கிளைமேட்டை பார்த்தீங்கன்னா மழை வர மாதிரி வேறு இருக்குது. இதே ஸ்பீடில் போனோன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரில. வாங்க பார்த்துக்கலாம். அம்மே நம்ம ஐயோ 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 எங்கேயோ கூப்பிட்டு போதே. நான் ஒரு பக்கம் போனால் அது ஒரு பக்கம் போதுங்க. முன்னாடி டயரில் சுத்தமாகவே காற்று இல்லை. ரிம்மில் எதனாச்சும் டேமேஜ் ஆகிருப்போது. ஐயோ, எதுவும் ஆகாமல் தாங்க ஓட்டணும். பார்த்து ஓட்டணுங்க காற்றடிக்க வரைக்கும். மெதுவாக போக வச்சு இப்படி மழையை கொடுத்து நீ நனைய வைக்கிறியே. முடியலை பண்ணு. ஒன்றால் என்ன பண்ண முடியுமோ பண்ணு. மேலே உட்காந்து சாமி, ஸ்பீடாக போனால் கூட தெரியாது, சல்லுன்னு போய் எங்கிட்டாச்சும் நின்றுடலாம். வேகமாகவும் போக முடியல. இந்த மழை வேறு இப்படி பேஞ்சிட்ருக்கு. ரைட்டா? ஐயா எங்கேயோ போதே வண்டி வேறு, எங்கெங்கேயோ போகுதுங்க. ஐயோ, பூனை வேறு குறுக்க போகுது. ரைட்டா? பூனை குறுக்க போனால் ஏதோ ஒன்று தப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்களே. பூனை குறுக்க போகுதுண்ணே. அதுக்கு மேலே போக முடியல, உலட்டுதுடா வண்டி. அங்கே தான் போய் அடிக்கணும். பூனையெல்லாம் குறுக்க போகுது, பார்த்துக்கோங்க. பூனை குறுக்க போனால் ஏதோ கெட்ட சவுனம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பட் எனக்கு என்னன்னு தெரில, தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். ஆஹா, அங்கே பாருங்கள் எத்தனை நாய் குறுக்க போகுதுன்னு. பூனை குறுக்க போனால் கெட்ட சவுனம் மட்டும்தான். ஆனால் நாய் குறுக்க போச்சுன்னு வச்சுக்கோங்க, சவுனம்லாம் கிடையாது, கெட்டதெல்லாம் கிடையாது, டைரெக்டாக டெத்து தான். நனைஞ்சிருச்சு. ஃபோனில் தான் காசு இருக்குது. இதில் இருக்க காசை எடுத்து தான் நம்ம வண்டிக்கு டயர் மாற்றணும். இப்போ சார்ஜ் இல்லை. இப்போ நீ அதுக்கு என்ன சொல்யூஷன் சொல்லுவேன்? இவன் என்ன சொல்கிறான், சேரிட்டு இருக்கா செல்லில், சார்ஜரை ஷேர் பண்ணிக்கலான்றான். என்ன பண்ண? தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசில், மழை வந்து தூரும் போது ஃபுல்லாக நனையுதே அடியில் மாட்டிக்குதா. அப்புறம் ஏறவே இல்லைடா, ஏறவோ இல்லைடா, ஒன்று தான்டா இருக்குது. இது என்ன ஆனு ஆஃபு? இதுதான் நான் நினைக்கிறேன். சுற்றி பார்ப்போமா?
ஸோ காற்று ஏற மாட்டேங்குது, ஏதாச்சும் வெடிச்சிட வர மாட்டாங்க, காற்று ஏற அடிக்க முடியல. அந்த அண்ணனை கூப்பிட்டா வரவே மாட்டாரு. இந்த வண்டியில் போனால் 10லேயே தான் போகணும், இங்கேருந்து 8 கிலோமீட்டர். கைஸ், டயர் மாற்ற போகிறதுக்கு முன்னாடி மழை வந்துச்சா, அதனால் ஒரு டீ குடிச்சிட்டு போகலாமேன்னு வந்தோங்க. ஸோ இப்போ நம்ம வண்டியை நம்ம தான் ஓட்டுறோம், அந்த வண்டியில் அவங்க 2 பேரும் வராங்க. பக்கமாக வந்தாச்சுங்க, இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர் கிட்ட தான் இருக்கும். ஸோ போயிட்டு அப்படியே அங்கே போயிட்டு என்ன டயர் வாங்குகிறோம், அந்த டயரோட ஃபுல் ரிவ்யூ முடிஞ்ச அளவுக்கு என்னால் தர முடிஞ்ச ரிவ்யூ தரேன். ஓகே, ஸ்பீடாக வேறு போக முடியாது. அண்ணே நீங்கள் போங்கண்ணே, போங்க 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 போங்க. குட், வெரி குட். ஓகேவா? ஓகே கைஸ், இதுதான் நேற்று மூடி இருந்த கடை. என்னண்ணே இவ்வளோ டயர் இருக்குது, நல்லா பெரிய டயராக வாங்க. அது ஓகே. அங்கே இருக்குது பாரு, அதே வேணும் எனக்கு. இரு வரேன். இந்த டயர்லாம் சின்னதாக இருக்கு, வாங்குறீங்க, கொஞ்சம் பெரிய டயராக வாங்கி போடுவோம். இந்த டயர் ஒன்று, பின்னாடி ஒன்று இருக்காதா? யாரா சொன்னா இருக்காதுன்னு? கேட்டு பார்ப்போம்டா. ஐயா என்ன சைஸு? பேக்கு ஃப்ரண்ட் ரெண்டுமே வேணும்ண்ணா. ஐயா ஒரு நிமிஷம் இருங்க, பார்த்துட்டு வரேன். சைஸ் பார்க்க சொல்கிறாங்க, இருங்க பார்த்துட்டு வருவோம். இது பின்னாடி இது எடுத்துக்கலாம். ஓகேவா? இது 6000 ரூபா, இது 3000. அண்ணா 3700 தான் சொன்னார். ஓகே, இது வேணாண்ணா, இதே எடுத்துக்கிறோம். இந்த இதை எடுத்துக்கிறோம். இது ஒன்று மட்டும் போதும். ஸோ இங்கே முன்னாடி வந்துட்டு நம்ம எம்ஆர்எஃப் தாங்க போடணும். அப்போலோ ஆல்ஃபா H1 நினைக்கிறேன். ஆமாம், அந்த டயர் வந்து இங்கேயே இருக்குது. ஆனால் அவங்க சாப்பிட போயிருக்கனால கொஞ்சம் லேட் ஆகும். நம்ம வந்துட்டு என்ன பண்ணுறோன்னா, அதுக்குள்ளே போயிட்டு முன்னாடி டயரை வந்துட்டு வாங்கி அங்கேயே மாற்றிட்டு வந்துடலாங்க. கைஸ், எம்ஆர்எஃப் வந்தாச்சுங்க. தோ இதாங்க எம்ஆர்எஃப். ஏய் கூல் படி. கைஸ், இந்த டயர் தான் நம்ம வாங்கியிருக்கோம். ஸோ எம்ஆர்எஃப் ஓகேங்களா. இதோட சைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருங்க பார்த்துக்கோங்க. இதுதான் R15ஓட முன்னாடி டயர். ஓகே, ஸோ சைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 100/80 MC. ஓகேங்களா, இதுதான் பார்த்துக்கோங்க, செக் பண்ணி நல்லா தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஓகே அண்ணா, இது என்னது 100 இது என்னது பை? இதெல்லாம் சொல்லுவோம் 100 பை 100 பாரா 100 பாரா பையோ, மொத்தம் 100/80 ஓகேங்களா. இது MC, அதுக்கப்புறம் 52P போட்டிருக்கு. ஸோ ஓகேங்களா. ஓகே, இதுதான் அந்த டயரோட வந்துட்டு இது. ஸோ இது வந்து எம்ஆர்எஃப்பில் வாங்கியிருக்கேன். பின்னாடி டயர் வந்துட்டு நம்ம அங்கே பார்த்து வச்சுட்டு வந்திருக்கோம்ல, ஸோ அந்த டயர் மாற்ற போகிறோம். இந்த டயரோட ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக 2000 வருதுங்க. ஸோ முன்னாடி டயர் மட்டும். Yes! Yes!
Yes. Yes. இந்த மாதிரி கேமராமேன் வச்சுருந்தா வணக்கம். இது கூட வந்து இவனால் என்ன பண்ண முடியுமோ அதை தெளிவாக பண்ணிட்டியா. Yes. மதியாச்சு, அவ்வளோதாங்க, கிளம்பலாம். சரிண்ணா, ஓகே, நான் போய்ட்டு வரேன். புரியல. ஓகே சரி, ஓகேண்ணா, தேங்க்ஸ், நான் போய்ட்டு வரேன். கைஸ், ஃபைனலி டயர் மாற்றியாச்சுங்க. ஸோ 2 டயரும் சேர்த்து எவ்வளோ வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டுமே சேர்த்து முன்னாடி டயருக்கு பார்த்தீங்கன்னாக்கா 2000 ரூபா. ஸோ பேக் டயர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3700 ரூபா. ஸோ கைஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மழையெல்லாம் நின்றுச்சு. இப்போ போயினாச்சும் முன்னாடி அதுக்கப்புறம் பின்னாடி கரெக்டான சைஸ்க்கு வந்துட்டு காற்றடிக்கணும். ஸோ பின்னாடி வந்துட்டு 45 வைக்கலாம், முன்னாடி வந்துட்டு ஒரு 28 30 அவ்வளோ வைக்கலாங்க. ஸோ பின்னாடி 50 கூட வைக்கலாம். நான் இது வரைக்கும் வச்சுருக்கேன், ஒரு டைம் வச்சு நான் கீழே விழுந்தேன்னு சொன்னல, அதை அப்போ 50 தான் வச்சுருந்தேன். ஸோ இப்போ ஒரு 45 50 கிட்டே வச்சுக்கலாம். முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 30 வைப்போங்க. ஸோ நீங்கள் R15 வச்சுருந்தீங்கன்னா எவ்வளோ வைப்பீங்கன்றதை மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ கொஞ்சம் ஓட்டி பார்ப்போமா.